ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை மோட்டோ ஷாப்பிங் ஆப். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா கொள்ளு ரசம் எப்படி பண்ணலாங்கிறது நம்ம பார்க்கலாம். கொள்ளு ரசம் செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, 1 ஸ்பூன் கொள்ளு, 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் தனியா, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 8 பல் பூண்டு, கருவேப்பிலை. இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றி இந்த பொருள் எல்லாத்தையும் நம்ம ட்ரை ஆயிலில் போட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 1 ஸ்பூன் கொள்ளை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். ஒரு 30 செகண்ட் காட்ட நம்ம வறுபட்டதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொள்ளு நல்லா வறுப்படணும். கொள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம சீரகம் 1 ஸ்பூன், கொத்தமல்லி அரை ஸ்பூன், 1/4 ஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நம்ம மறுபடியும் 30 செகண்ட் காட்ட நம்ம வறுத்துக்கணும். எல்லா பொருளும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம 8 பல் பூண்டும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ரொம்ப வதக்கக்கூடாது, ஒரு செகண்ட்க்கு மட்டும் வதக்கினா போதும். நான் மிளகு தூளை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா மிளகு ஆட் பண்ணி இதுலேயே வறுத்து நம்ம அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் கொரன்னு அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு கொரன்னு அரைச்சாச்சு. இப்போ 2 தக்காளி ஆட் பண்ணி நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான். பேஸ்ட் மாதிரி அரைச்சதுக்கப்புறமா நம்ம கடாயில் 1 ஸ்பூன் நெய் விட்டு, நெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கணும். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கருவேப்பிலையும் மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணி ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். சிம்மை கம்மியாக வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம் அடுப்பை. ஒரு 2 செகண்ட்க்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு கொள்ளு ரசத்துக்கு தேவையான அளவு உப்பும், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
வதக்குனதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு டம்ளர், பெரிய டம்ளர் 1 டம்ளர் அளவுக்கு புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி தனியாக ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நுரை வந்துருச்சு. ஒரு கொதிச்ச உடனேயும் நம்ம ரசத்தை வந்து கொள்ளு ரசம் வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு கொதி வந்து ஆஃப் பண்ணிட்டா அவ்வளோதான். அவ்வளோதான், ரசம் ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து சொல்லுங்கள்.